Hello students, welcome to Chemistry First YouTube channel. In the video Unit 2 P block elements 1 metallic nature பத்தி brief பார்க்க போறோம். So this is the P block elements from group 13 to 18. So இதில் இருக்க elements ஓட metallic behavior பத்தி பார்ப்போம். So first metallic nature என்னன்னா, it is also called as electropositive nature. So அது என்னன்னா, it is a tendency of an element to form a cation by losing the electrons in the outermost shell. So ஒரு outermost shell electrons வந்து லூஸா இருக்கும். So அது என்ன ஆகும்னா remove ஆகி கேட்டையானா மாறுச்சுன்னா அந்த element will be called as your electropositive or metallic character of an element. So இது எதை பேஸ் பண்ணி அது லூஸ் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, it is based on the ionization energy. So இந்த metallic character எதை பேஸ் பண்ணினா ionization energy பேஸ் பண்ணி தான் நம்ம metallic character determine பண்ண முடியும். So what is meant by ionization energy? So it is the amount of energy required to remove the electrons from the outermost shell. So அப்படின்னா இது என்னன்னு உங்களுக்கு தெரியணும். So அந்த outermost shell electrons இருக்கும். அந்த எலக்ட்ரான்ஸை ரிமூவ் பண்றதுக்கு நமக்கு எவ்வளவு எனர்ஜி தேவைப்படும், அந்த எனர்ஜியை தான் நம்ம அயனைசேஷன் எனர்ஜி அல்லது அயனைசேஷன் என்தால்பி அப்படின்னு சொல்லுவோம். இது இன்னும் நல்லா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, so let us consider the diagrammatic representation. இங்க டாப்ல பாருங்க, இந்த ஆட்டம்ல பாத்தீங்கன்னா இங்க இந்த this center is your nucleus which contains your protons positively charged. outermost valence shell பாருங்க, இந்த outermost shell பாத்தீங்கன்னா உங்களுக்கு electrons இருக்கு. சோ இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல பாருங்க அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா பாசிட்டிவ்லி சார்ஜ்டு protons and negatively charged electrons will be attracted more. அப்போ இதுக்கு ரெண்டுக்கு இருக்கிற அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப இந்த எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நிறைய எனர்ஜியை கொடுக்கணும். சோ யூ நீட் மோர் அமௌண்ட் ஆஃப் அயனைசேஷன் எனர்ஜி. பட் இது இந்த செகண்ட் டயக்ராம்ல பாருங்க, இந்த நியூக்ளியஸுக்கும் இந்த அவுட்டர்மோஸ்ட் எலக்ட்ரான்ஸுக்கும் பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு. அப்படின்னா அட்ராக்ஷன் வந்து என்ன ஆயிருக்குன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ரொம்ப க்ளோஸா இல்ல, அட்ராக்ஷன் வந்து குறைஞ்சிருக்கு. அப்ப அட்ராக்ஷன் குறைஞ்சிருந்ததுன்னா நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா எலக்ட்ரான்ஸை ரிமூவ் பண்ணிட முடியும். எப்படின்னா கொஞ்சமா எனர்ஜி கொடுத்தாலே போதும், நிறைய எனர்ஜி கொடுக்க வேண்டியது இல்ல. இந்த ஃபர்ஸ்ட் கேஸ்ல வந்து you have to give more energy because they both are strongly attracted towards itself. இதே செகண்ட் டயக்ராம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராக்ஷன் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, ஏன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாயிருக்கு. சோ அட்ராக்ஷன் குறையும் போது எலக்ட்ரான்ஸ் கொஞ்சம் எனர்ஜி குறைவாதான் இருக்கும், இது டுவர்ட்ஸ் இட்செல்ஃப் போகாது. அப்ப அயனைசேஷன் எனர்ஜி கொஞ்சமா கொடுத்தா போதும். Now let us move on to the bottom. சைஸ் இன்க்ரீஸ் ஆக பாருங்க, இப்ப சைஸ் இன்க்ரீஸ் ஆக இங்க பாருங்க இந்த புரோட்டான்ஸுக்கும் இந்த எலக்ட்ரான்ஸுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்படின்னா அட்ராக்ஷன் வந்து குறையுது, ரொம்ப தூரமா போக இதுக்கு இருக்கிற அட்ராக்ஷன் பிகம்ஸ் ரெடியூஸ்டு. அப்ப அட்ராக்ஷன் குறைஞ்சதுன்னா எலக்ட்ரான்ஸ் வந்து ரொம்ப லூஸ்லி பவுண்டடா இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு கொஞ்சமா எனர்ஜி கொடுத்தோம்னா அந்த எலக்ட்ரானை நம்ம ஈஸியா பிக் பண்ணிட முடியும். சோ அதனால அயனைசேஷன் எனர்ஜி வில் பி very less when there is increase in the atomic size. So அதனாலதான் descending a group the ionization energy decreases. So மேல இருந்து கீழே குரூப் வரும்போது இந்த அட்டாமிக் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக அயனைசேஷன் எனர்ஜி வந்து குறைவா கொடுத்தா போதும். ஏன்னா சைஸ் அதிகமாகும் போது புரோட்டானுக்கும் எலக்ட்ரானுக்கு இருக்கிற அட்ராக்ஷன் குறைஞ்சிரும். அப்ப எலக்ட்ரான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். சோ ஃப்ரீயா இருக்கும்போது அதாவது லூஸ்லி பவுண்டா இருக்கும். அப்ப ஈஸியா கொஞ்சமான எனர்ஜி கொடுத்தாலே நம்ம அந்த எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணிடலாம். அப்ப அயனைசேஷன் எனர்ஜி குறையும் போது மெட்டாலிக் கேரக்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சோ இங்க பாருங்க, இங்க போரான் இருக்கு. சோ இந்த போரானோட சைஸ் வந்து இந்த மாதிரி குட்டியா இருக்கு. சோ டவுன் தி குரூப் வரும்போது இந்த தாலியம்க்கு வந்து if you see you have the increase in the atomic size. சோ அப்ப மெட்டாலிக் கேரக்டர் என்ன ஆகணும், டவுன் தி குரூப் மெட்டாலிக் கேரக்டர் இன்க்ரீசஸ். இங்க பாருங்க போரான்ல இருந்து, போரான் குட்டியா இருக்கும்போது மெட்டல் கிடையாது, அது ஒரு மெட்டலாய்டா இருக்கு. சோ கீழே வர வர இந்த அயனைசேஷன் எனர்ஜி வந்து டிக்ரீஸ் ஆக ஆக மெட்டாலிக் கேரக்டர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. சோ ஃப்ரம் அலுமினியம் டு தாலியம் you call that as metals. So your metallic character increases. So இது மாதிரி நம்ம இதுல இருக்க
எல்லா எலமெண்ட்ஸும் எல்லா குரூப்ஸுக்கும் மெட்டாலிக் நேச்சர் எப்படி இருக்குன்னு we'll see one by one. So first we'll see the elements present in the lower part. So இந்த entire groups வந்து நம்ம lower part, upper part, left hand side, right hand side இந்த 4 கேட்டகரியை பிரிச்சுப்போம். So first we'll see at the lower part. So left hand side இருக்கிற lower part பாருங்க. So lower part is thallium, indium, gallium, aluminium. கீழ இருக்க ஈவன் இந்த சைடு பாருங்க towards right பாத்தீங்கன்னா lead, bismuth, polonium. So the lower part, lower left hand part, especially this side aluminium, gallium will be called as your metals. So triangle மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. So from aluminium to thallium, thallium to polonium, and the polonium கொண்டு straight aluminium join பண்ணிடுங்க. So all the metals will be occupying a triangular shape in the p block element series from group 13 to group 18. Next பாருங்க present in the upper right part. So இந்த elements எல்லாம் upper right partல பாருங்க. So right hand side வந்துருங்க. இதுல upper part பாருங்க. இங்க மேல ஃபுல்லா you can find it is non metals. So இங்க கார்பன்ல இருந்து right hand side. And I told you in the group 17 and group 18 that is your halogen family and noble gas family completely non metals. அப்ப right hand side போக போக உங்களுக்கு என்ன ஆகும்னா non metallic character வந்து increase ஆகுது. So down the group பார்க்கும்போது metallic nature increase ஆகுது. Across the group பார்க்கும்போது non metallic character increase ஆகுது. அப்ப non metallic increase ஆனாலே you can say metallic character decreases. Okay. So if elements of group 13 have metallic character, எல்லா elements in the group 13 ல பாத்தீங்கன்னா have the metallic character except boron which have metalloid character. So metalloid na என்ன? So it have the properties of metal and non-metal. So இந்த மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் இன்டர்மீடியட்டா இருக்கிற கேரக்டர்ஸ் உள்ளதுதான் இந்த metalloids. So in the group 13 all the elements are metals except boron which is metalloid. So இது ஈஸியா ட்ரிக் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க the atomic radius of boron is very small. நம்ம அந்த சைஸ் பார்த்தோம். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல the size was very small for boron and it has high nuclear charge. ஏன்னா அந்த புரோட்டானுக்கும் அந்த எலக்ட்ரானுக்கும் அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப அதுக்கு அது ரெண்டையும் பிரிக்கணும்னா நிறைய அயனைசேஷன் எனர்ஜி தேவைப்படும். So அதனாலதான் the atomic radius of boron is very small and it has high nuclear charge. Whereas அதுல இருக்க ரிமைனிங் எலிமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க. சோ இந்த ரிமைனிங் எலிமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கார்பன், நைட்ரஜன், ஆக்சிஜன் இது எல்லாமே போகும்போது சப்சிக்வெண்ட் குரூப்ஸ் அதான் சொல்றேன். தி சப்சிக்வெண்ட் குரூப்ஸ் த நான் மெட்டாலிக் கேரக்டர் இன்க்ரீசஸ். சோ இதுக்கு அடுத்தது வர்ற எல்லா குரூப்ஸ்லயும் 14, 15, 16, 17, 18. So all these subsequent groups your non-metallic character increases and your metallic character decreases. So only in group 13 that is down the group you have increase in the metallic nature and across the group from 14 to 18 your non-metallic character increases and metallic character decreases. இது ஏதோ ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. So down the group metallic character increases and across the group metallic character decreases அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்கனாலே it is sufficient. ஏன்னா நமக்கு தேவை இந்த மெட்டாலிக் நேச்சர் தான். ஓகே. சோ இப்போ நெக்ஸ்ட் வந்து குரூப் 13 பார்த்துட்டோம். இப்போ 14th குரூப் பார்ப்போம். 14th பாத்தீங்கன்னா கார்பன் இஸ் a non metal. சோ அது உங்களுக்கு நல்லா தெரியும். whereas silicon and germanium is a metalloid which have an intermediate characteristic between your metals and non metals. So remaining two வந்து tin and lead is a metal. இது நம்ம மெட்டாலிக் நேச்சர்லயே நம்ம பார்த்துட்டோம். அதுக்காக தான் இந்த ட்ரையாங்கிள் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன். நெக்ஸ்ட் குரூப் இஸ் குரூப் 15 நைட்ரஜன் ஃபேமிலி. இதுல பாத்தீங்கன்னா நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் will be a non metal. So towards the right போக போக non metal character increase ஆகும். In other words you can say metallic character decreases. Okay. So arsenic and antimony இது பாத்தீங்கன்னா it is a metalloid and bismuth you know it's a metal. Okay. Now let us see group 16. In group 16
oxygen, sulfur and selenium. So all these three behaves as a non-metal. அதுக்கு அடுத்தது பாருங்க, tellurium, it is a metalloid and polonium is a metal. ஓகே, இங்க உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக் பாத்துக்கோங்க. இந்த 14ல இருந்து பாத்தீங்கன்னா நான் மெட்டல் கேரக்டர் இன்க்ரீஸ் ஆகுது. சோ அப்போ 14ல 1 நான் மெட்டல் இருக்கு, 15ல 2 நான் மெட்டல், 16ல 3 நான் மெட்டல், 17 and 18 fully is a non-metal. So towards the right, your non-metallic character increases or vice versa, metallic character decreases. எப்படி வேணா சொல்லலாம். Now let us see the group 17 and group 18. So all are non-metals. So இதுல இருக்கிற இந்த குரூப்ல இருக்க எல்லா எலிமெண்ட்ஸ்மே வந்து non-metals தான். ஓகே, so இதுக்கு ரிலேட்டட் ஆன 1 மார்க் and 2 மார்க் क्वेश्चंस இப்ப ரிவ்யூ क्वेश्चंस பார்ப்போம். So generally on descending a group, the ionization enthalpy decreases and metallic character என்ன ஆகும்னா it increases. Ionization enthalpy decrease ஆனாலே metallic character வந்து increase ஆகும். So which of the following element is a metalloid? So இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே metalloids தான். arsenic, tellurium, antimony, silicon, boron, germanium. So all are metalloids. So which have a characteristic intermediate between the metal and non-metals. So third question பாருங்க, which of the following elements are non-metals? So இதுல எல்லாமே non-metals தான். Carbon, nitrogen, phosphorus. So 14th group இருந்து எல்லாமே உங்களுக்கு வருது. Oxygen, sulfur, selenium, all. So அதனால all of this. Next question is a common question. இது எதுல வேணாலும் கேட்பாங்க. Group number 13 to 18 in the periodic table is P block elements. And fifth question, group number dash and dash are non-metals. So last two groups, that is 17 and 18, are called as non-metals. So the related 2 more question pathina, what happens to the metallic character down and across the group? So உங்களுக்கு metallic character down the group வரும்போது என்ன ஆகும்? இன்க்ரீஸ் ஆகும். across the group போகும்போது டிக்ரீஸ் ஆகும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது metallic character வரும்போது you remember group 17 and 18, அது ரெண்டும் நான் மெட்டல்ஸ் இருந்தாலே metallic character என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆகும். சோ இத வந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. Hope you have understood the metallic nature of the elements. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க and subscribe to Chemistry First YouTube channel. Thank you and see you all in the next video.